குட் மார்னிங். இருமலுக்கு ஒரு சிம்பிள் ரெமெடி எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சு தரேன். ஒரு வெங்காயத்தை மெலிசு மெலிசாக நறுக்கிங்கோ. இந்த மாதிரி நறுக்கி வச்சுங்கோ. ஒரு கிளாஸ் பாட்டிலில் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தேன், இந்த மாதிரியே வெங்காயம் தேனும் கலந்து கலந்து போட்டுங்கோ. இந்த மாதிரி பண்ணிட்டு பின்ன மூடிட்டு ஓவர் நைட் ஊற வைங்கோ. வெங்காயம் ஊற ஊற தண்ணி விட்டுக்கும், ஒரு சிரப் மாதிரி ஆகும். இருமல் இருந்தால் அந்த சிரப்பை ஒரு ஸ்பூன் காலையிலையும் சாயங்காலமும் எடுத்துங்கோ. தேன் இருக்கிறதுனால ஒரு வயசு கம்மி இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுக்காதேங்கோ. நீங்களும் இந்த நேச்சுரல் ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கோ. பாய்.